வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஃபிஷிங் நவீன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுரி மீன். இன்றைக்கி சண்டே ஃபிஷ் மார்க்கெட் ஊஞ்சலூரில் அவுரி மீன் சேல்ஸில் இருக்குது. இப்போ நம்ம கஸ்டமர் ஒருத்தர் அவுரி மீன் கேட்டிருந்தார். கரெக்டாக அவருக்குன்னே பார்த்து அவுரி மீன் கிடச்சிது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற 2 மீன் 3 கிலோ இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா காமிச்சிருக்கோம் வீடியோவில் எடை போடுறது. மக்களே, உங்களுக்கு அவுரி மீன் எப்போ தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதனால் வீடியோவில் நம்பர் கேட்டுருக்குறோம். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.